பொதுவாகவே மக்களை அதிகமாக தாக்கப்படுகின்ற நோய் இருமல், சளி, தும்மல், வறட்டு இருமல், வீசிங் இது போன்ற நோய்கள் குழந்தைகளையும் பெரியோர்களும் அதிகமாக தாக்குகின்றன. பருவநிலை மாறுகின்ற காலத்தில் இந்த நோய்கள், அது மழைக்காலத்தில் பெரியோர்களையும் தாக்குகின்றது. இந்த இயற்கை வைத்தியத்தை பயன்படுத்தி குணப்படுத்தலாம் என்று பல மருத்துவ குறிப்புகள் கூறுகின்றன. நம்ம வீட்டு அருகிலே கிடைக்கின்ற வேப்பிலை, அருகம்புல், ஆடாதொடை இலை, துளசி இலை இவை 4ஐயும் கசாயமாக காய்த்து தினமும் காலை 100 ml அளவுக்கு பருகி வந்தால் நிச்சயமாக இந்த நோய் குணப்படுத்த முடியும் என்று மருத்துவ குறிப்புகள் கொடுக்கின்றன. சப்போஸ் குறையலன்னா காலையில் மட்டும் சாப்பிடுகின்ற இந்த கசாயத்தை 100 ml கசாயத்தை தினமும் காலை மாலை 2 வேளை நோய் நீங்கும் வரை சாப்பிட்டு வந்தால் நிச்சயமாக நோய்களிலிருந்து நாம் விடுபடலாம் என்று மருத்துவ குறிப்புகள் சொல்லுகின்றன.